ஹலோ எவ்ரிவான், ஈவினிங் டீ டைம் ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வெஜ் ரோல் எப்படி செய்யறதுன்னு. அதுக்கு தேவையான வெஜிடபிள்ஸ் உங்களுக்கு தேவையான வெஜிடபிள்ஸ் ஆட் பண்ணிக்கோங்க. நான் கொஞ்சமாக ஆனியன் கட் பண்ணி எடுத்திருக்கேன், கேரட் அப்புறம் பீன்ஸ் கட் பண்ணி அதை ஆயிலில் வந்து லைட்டாக வதக்கி எடுத்துக்கோங்க. எக் ஆட் பண்ணுன்றவங்க எக் ஆட் பண்ணிக்கலாம், நான் எக் ஆட் பண்ணியிருக்கேன். ப்ளஸ் காரம் வேணுன்றவங்க காரம் ஆட் பண்ணிக்கலாம், இல்லைன்னா இது எப்படியே வந்து ஸ்டஃப் பண்ணுறதுனால பண்ணிக்கலாம். நான் வந்து ஒரு ஸ்பூன் ரெட் சில்லி பவுடர் ஆட் பண்ணியிருக்கேன். இது கூட வந்துட்டு சோயா சாஸ் கொஞ்சமும் டொமேட்டோ சாஸ் ஆட் பண்ணி நல்லா எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஃபைனலாக வந்துட்டு ப்ரெட்டு வந்து ஸ்லைசஸ் வந்து எனக்கு சின்ன சின்ன ஸ்லைசஸாக தான் இருந்துச்சு, அதனால் நான் கொஞ்சமாக லைட்டாக அதை ஏதோ சப்பாத்தி கல்லை வச்சு தேய்ச்சி எடுத்துகிட்டு ஸ்டஃபிங்க்கு வந்து நம்ம ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா வெஜிடபிள்ஸ், அதை உள்ளே ஸ்டஃப் பண்ணிவிட்டு ஒரு கார்ன்ஃப்ளவர் மாவில் வந்து லைட்டாக டிப் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா எல்லா பக்கம் ஃபோல்ட் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா அது பிரிஞ்சு வந்துடும். ப்ரெட் க்ரம்ஸில் வந்து ஃபைனலாக அதை நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு ஆயிலை நல்லா ஹீட் பண்ணிவிட்டு நல்லா டீப் ஃப்ரை பண்ணி எடுத்திங்கன்னா நம்மளோட வெஜ் ரோல் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. ஒரு ஈவினிங் டீ டைம் ஸ்நாக்ஸுக்கு வந்து இது சூப்பரான ரெசிபி. இப்போ இதை நான் ஃப்ரை பண்ணி எடுத்துகிட்டு உங்களுக்கு கட் பண்ணி காட்டுறேன் உள்ள ஸ்டஃபிங்லாம் எந்த அளவுக்கு வெந்திருக்குன்னு சொல்லிட்டு. பார்க்கவும் ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு, நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். தேங்க்யூ ஸோ மச் ஃபார் வாட்சிங்.